தமிழ் பாரத் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீவன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய வி சாலையில் நடைபெற இருக்கு. தமிழ்நாடே உற்று நோக்கி இருக்கக்கூடிய ஒரு மாநாடா மாறி இருக்கு களம். ஏன் அப்படின்னா தினமும் ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகள் வரக்கூடிய செய்திகள், அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளிலிருந்து தொண்டர்கள் வரைக்கும் எல்லோருமே இந்த வெற்றி கழகத்தினுடைய மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி. இப்போதே பிரம்மாண்ட அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தலைமைச் செயலக கட்டமைப்பு, அதன் பிறகு மாநாட்டில் பல்வேறு தலைவர்களுடைய கட் அவுட்டுகள் இடம்பெற்றிருக்கிறது நம்ம பார்க்குறோம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3 தலைவருடைய கட் அவுட்டை முன்னாடி வச்சுருக்காங்க. யார் யார் அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர், அதற்கு அடுத்ததாக பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், அதற்கு அடுத்ததாக சட்டமேதை அம்பேத்கர் அவருடைய படங்களை கட் அவுட்டுகளாக வச்சுருக்காங்க. அதற்கிடையில் விஜய் அவர்கள் நிற்பது போலவும் ஒரு கட் அவுட் வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஏற்கனவே அவர் கடந்த ஆண்டு மாணவ மாணவிகளிடம் அந்த பரிசு தொகையை வழங்கும் போதும் சரி, பாராட்டு சான்றிதழ் வழங்கும் போதும் சரி, ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். தமிழ்நாட்டு மாணவர்கள் எல்லோருமே காமராஜர், பெரியார், அம்பேத்கரை நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தார். ஸோ அவர் என்ன மாதிரியான கொள்கையை முன்னெடுக்க போகிறேன் அப்படிங்கிறது சொன்னதன் காரணமாக இப்போது மாநாட்டில் இந்த கட் அவுட்லாம் இடம்பெற்றிருக்கு. அதே போல் இன்னும் பல்வேறு தலைவருடைய கட் அவுட்டும் ப்ளஸ் தமிழ் மன்னர்களான சேர, சோழ, பாண்டியர் அவர்களுடைய கட் அவுட்டும் இந்த மாநாட்டில் இடம்பெறும் அப்படிங்கிறதுல தகவல் வந்துட்டுருக்கு. ஸோ இன்னும் ஓரிரு தினங்களில் டோட்டலாக இந்த ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டோம் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஷியானந்த் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். அங்கே நம்முடைய சக நிருபர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த மாநாட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு, என்னென்ன விஷயங்கள் பாதுகாப்பாக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அவங்களுடைய ஒர்க் பண்ணுற சேனலில். ஸோ அப்படி பார்க்கும்போது புஷியானந்த் டெய்லி விசிட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, மேற்பார்வையிட்டுக்கிட்டே வர்றாரு, இதில் கரெக்டாக எல்லாமே முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம செய்தியாளர்கள் எல்லாருமே அவர் காரில் உட்காந்துருக்கும் போது டக்குன்னு ஒரு பைட்டை போட்டாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் திடீர்னு எல்லாருமே டக்குன்னு இது மாதிரி கேட்டால் எனக்கு வேலையே செய்ய முடியலங்க, கோச்சிக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குங்க, இன்னும் ஓரிரு நாளில் முடிஞ்சிடும் அப்படிங்கிறதும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த மாநாடு என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு ஆடியோ லான்ச்லலாம் ஒரு குட்டி கதை சொல்லுவார். மொத்தமாகவே ஒரு 20லேருந்து ஒரு 25 நிமிஷத்துக்குள்ள தான் பேசுவார். ஸோ அதுக்கு மேலே அவர் பேச மாட்டார். ஸோ அப்படி இருக்கப்பவே சினிமாவில் அந்த குட்டி கதை ஒரு 2-3 நாளைக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு சில ஊடகங்கள்லாம் ஒரு வாரத்துக்கு அதை ஒரு டிபேட்டாக கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு அந்த மாநாட்டில் பேசக்கூடிய அவருடைய பேச்சு என்பது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. பல முக்கிய கட்சிகளிலிருந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய பல பிரமுகர்கள் அதாவது பல மாஜிக்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், முன்னாள் எம்எல்ஏக்களாக இருக்கலாம், முன்னாள் எம்பிக்களாக இருக்கலாம், அவங்களும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ மாநாடு அன்று நடைபெறும் போது தான் யார் யாரெல்லாம் உண்மையாகவே வேற கட்சிகளிலிருந்து ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய போகிறார்களா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு பக்கம் திரைப்பிரபலங்களும் பெரிய அளவில் நிச்சயமாக இந்த மாநாட்டில் கலந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் முன்னிலையில் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் கட்சியில் இணைத்துக் கொள்வாங்க அப்படிங்கிறதுலையும் சினிமா வட்டாரத்துலையும் நிறைய பேசு பொருள் ஆகிட்டு வருது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே விஜய் கட்சியில் நிறைய நடிகர்கள்லாம் இருக்கிறது உண்மைதான். அவருடைய நண்பர்களாக இருக்கட்டும், தாடி பாலாஜியாக இருக்கட்டும், அதன் பிறகு சவுந்தரராஜா அவர்களாக இருக்கட்டும், இன்னும் பல நடிகர்கள் விஜய்க்கு சப்போர்ட்டாக தொடர்ந்து பேசிட்டு வராங்க. ஸோ இன்னும் பல முன்னணி நடிகர்கள், நடிகைகள் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் அறப்போர் இயக்கம் ஊழலை பட்டியல் போட்டு டோட்டலாக டாக்குமெண்ட்டோட தக்க ஆதாரங்களோடு அம்பலப்படுத்துவதில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இயக்கமாக இருக்குது அறப்போர் இயக்கம். இந்தியாவிலே ரொம்ப உற்று நோக்கக்கூடிய ஒரு இயக்கமாக அறப்போர் இயக்கம் இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடு தான், அவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய கடினமான உழைப்பு, ப்ளஸ் யார் எவரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்க்காம தப்பு பண்ணால் அவங்கள டோட்டலாக ஆவணங்களோடு அடிக்கிற அந்த திராணி அவங்களுக்கு இருக்குது. ஸோ இதன் காரணமாக அதிமுக அமைச்சருடைய ஊழல் பட்டியல்லாம் அவங்க ஆட்சியில் இருக்கும்போதே பல ஊழல் பட்டியல்லாம் வெளியிட்டாங்க. புகாரெல்லாம் டிவிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. லேட்டாக பல வருடங்கள் கழித்து தான் முன்னாள் அமைச்சர்களான எஸ்பி வேலுமணி, அப்புறமேல கரூரில் எம்ஆர் விஜயபாஸ்கர், இன்னும் கேசி வீரமணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியல் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்புறம் முன்னாள் அமைச்சரான பி வைத்திலிங்கம் இவருடைய வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெய்டும் போயிருக்கு அமலாக்கத்துறை. ஸோ அறப்போர் இயக்க
கொடுத்த புகாரின் பேரில் தான் வந்து முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்களுடைய வீடு மற்றும் அவர் தொடர்புடைய அலுவலகங்களை கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 9 இடங்களில் வந்து நேற்று இடி டிபார்ட்மெண்ட் வந்து ரெய்டு போயிருக்கு. ஸோ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இயக்கமாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு நில அபகரிப்பு ஊழலை வந்து வெளிக்கொண்டு வந்திருந்தாங்க. இந்த நில அபகரிப்பு புகாரில் வந்து சிக்கியிருக்கிறவர் யார் அப்படின்னா, தற்போது பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜகண்ணப்பன். இவர் வந்து சென்னை ஜிஎஸ்டி சாலை என்று சொல்லக்கூடிய ஆலந்தூர் மெட்ரோவிலிருந்து நங்கநல்லூர் மெட்ரோக்கு இடைப்பட்ட ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் மதிப்புள்ள அரசு நிலத்தை வந்து அபகரித்திருக்கிறார். இதனுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு 411 கோடி ரூபாய் வந்து இருக்கு. இந்த 411 கோடி ரூபாய் அரசுக்கு சொந்தமான நிலத்தை வந்து தன்னுடைய மகன்கள் நடத்தும் ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து அபகரித்திருக்கிறார் அப்படிங்கிற பரபரப்பு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு ஆதாரங்களோடு வந்து இந்த புகார் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரொம்பவே இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுது. ராஜகண்ணப்பன் அவருடைய மகன்களான பிரபு, திவாகர், திலீப் குமார் ஆகியோர் சேர்ந்து நடத்துகிற ஒரு தனியார் நிறுவனத்தின் பெயரில் இந்த நிலம் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டதை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வே எண்ணோட அறப்போர் இயக்கம் தகுந்த ஆவணங்களோடு இந்த ஊழலை வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இது அரசாங்க நிலம் 2015 வரைக்குமே வந்து யாருமே அது வந்து அதற்கு முன்பாக வந்து ரேலண்டைசேஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆனால் 2015 ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டு அதன் பிறகு யாருமே வந்து இந்த இடத்துல வந்து வாங்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து ஒரு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. பட் இவங்களுடைய லேண்டு மட்டும் எப்படி கைமாறி இருக்கு அப்படிங்கிற ரீதியில் அறப்போர் இயக்கம் பயங்கர கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. ஸோ இதன் காரணமாக அமைச்சர் ராஜகண்ணப்பன் தன்னுடைய அமைச்சர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்படுவாரா அப்படிங்கிறதையும் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ராஜகண்ணப்பன் தரப்பினுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு அவதூறு பரப்பும் நோக்கோடு வந்து போட்டிருக்காங்க. நாங்கள் கண்டிப்பாக மான நஷ்ட வழக்கு தொடருவோம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எங்கே போய் இந்த கேஸ் வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அறப்போர் இயக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் கோர்ட்டில் வந்து நீங்கள் கேஸ் போடுங்க, நாங்களும் நேரில் வர்றோம், கோர்ட்டில் வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் நாங்கள் டீட்டெயிலாக சப்மிட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பெரிய ஒரு விஷயம் வந்து முன்னாடி போயிட்டுருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இவர் வந்து ராஜகண்ணப்பன் அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், திமுக ஆட்சியாக இருக்கட்டும், எந்த ஆட்சி வந்தாலும் இவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல வந்து எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ராஜகண்ணப்பன். 1991 96 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பயங்கரமான ஒரு மினிஸ்டர் பொறுப்பில் வந்து இருந்தவர் ராஜகண்ணப்பன். அப்போ பயங்கரமான ஊழல் புகார்லாம் வந்து இவர் மீது சுமத்தப்பட்டது. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் மீதும் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள், டான்சி திட்ட வழக்கு, அப்புறமேலு வந்து வண்ண தொலைக்காட்சி பெட்டி, இது மாதிரியான கேஸ்லாம் வந்து அப்போது அவரது அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் சுமத்தப்பட்டது. ராஜகண்ணப்பன் மீதும் பல்வேறு ஊழல் புகார்கள் வந்து அப்போ வந்து இருந்துச்சு. அதன் பிறகு 96க்கு பிறகு இவர் வந்து திமுகவுக்கு வந்துடுறாரு. அப்புறம் தனி கட்சி வந்து தொடங்கி 2011 திமுக கூட்டணியில் இடம்பெற்று சில இடங்களை வாங்கி தன்னுடைய கட்சி சார்பில்லாம் வந்து போட்டியிட்டார். அப்புறம் 2006 வந்து திமுகலாம் வந்து இளையான்குடி தொகுதியில் போட்டிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். ஆனால் அந்த டைம் நமக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்தாரு. ஆனால் அன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் முக்கிய முகமாக இருந்த தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய, அதாவது கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய KR பெரியகருப்பன் அவர்கள் அன்னைக்கு திருப்பத்தூர் தொகுதியில் ஜெயிச்ச உடனே அவர் மாவட்ட செயலாளர் வேறு இருந்தார். அதன் காரணமாக அவருக்கு வந்து அன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை போஸ்ட்டை வந்து கொடுத்துருந்தாரு அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள். ஸோ அப்படி பார்க்கப்ப தனக்கு வர வேண்டிய அமைச்சர் பொறுப்பு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு 2008 ஒரு அதிருப்தியில் இருந்த ராஜகண்ணப்பன் திமுகவிலிருந்து விலகி தன்னுடைய MLA பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நேராக போய் அதிமுகவில் வந்து இணைந்தார். அதன் பிறகு 2009 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை வந்து ஜெயலலிதா வந்து இவருக்கு வந்து கொடுக்குறாங்க. இதன் காரணமாக இவர் வந்து அங்கே வந்து போட்டிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 3300 சம்திங் ஓட்டில் தான் வந்து தோற்று போகிறாரு. அப்போ வந்து மத்திய நீதித்துறை அமைச்சராக இருந்த சிதம்பரம் அவர்கள் ஒரு சொற்ப வாக்குகளில் தான் வந்து ராஜகண்ணப்பனை தோற்கடிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நைட்டு 7 மணிக்கு மேலே தான் வந்து பாசியோடைய அந்த ரிசல்ட்டே வந்து வெளிவருது. அது போய் 2011 திருப்பத்தூர் தொகுதியில் நீங்கள் பெரியகருப்பனை தோற்கடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கு நிச்சயம் அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. அதன் காரணமாக திருப்பத்தூரில் வந்து KR பெரியகருப்பனா ராஜகண்ணப்பனா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கடுமையான போட்டி நிலவியது. ஆனால் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 800-850 ஓட்டு வித்தியாசத்தில் ஒரு நள்ளிரவெல்லாம் தாண்டி காலையில் கிட்டத்தட்ட ஒரு விடிய காலம் 4 மணிக்கு தான் ரிசல்ட்டே அறிவிச்சாங்க. அப்போ வந்து ஒரு சொற்ப வாக்குகளில் வந்து தோற்று போனார் ராஜகண்ணப்பன். இன்றைக்கு கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய
கேஆர் பெரியகருப்பன் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி எம்எல்ஏவாக அன்றைக்கு மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ராஜகண்ணப்பன் அதிமுகவிலே பயணித்தார். அப்புறம் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த காலம்லாம் நமக்கு தெரியும். அதன் பிறகு எடப்பாடியோடு ஒரு முரண்கள், பல்வேறு கட்சி முரண்கள், நமக்கு எந்த ஒரு பெரிய பதவியுமே வந்து கிடைக்கல அப்படிங்கிற காரணமாக கலைஞர் மறைவிற்கு பிறகு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிலையில் வந்து திரும்ப திமுகவில் வந்து ஐக்கியமாகிறாரு. நீங்கள் தொடர்ந்து வேலை பாருங்க, சட்டமன்றத்தில் உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். தீவிரமாக கட்சி பணியில் வந்து ஈடுபட்டு செயல்பட்டு வந்தார். இதன் காரணமாக 2021ஆம் ஆண்டு இவருக்கு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்குது. அதன் பிறகு ஒரு ஜெயிச்ச உடனே போக்குவரத்து அமைச்சராக பெரிய அதிகாரத்துக்கு வந்து வந்தார். ஆனால் போக்குவரத்து துறையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஊழியரை சாதி பெயரை சொல்லி வந்து திட்டினாரு அப்படின்னு சொல்லி ஒரு புகார் எழுந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட அந்த அரசாங்க ஊழியர் வந்து என்ன சாதி ரீதியாக சொல்லி திட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து நான் புகார் கொடுக்க இருக்கேன் அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரும் பேசு பொருளாக மாறின உடனே அவருடைய இலாக்கா வந்து மாற்றப்பட்டுச்சு. அதாவது பிசி எம்பிசி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு மினிஸ்டராக வந்து ராஜகண்ணப்பனை வந்து நியமித்தாங்க. அவர்கிட்ட இருக்க டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரை பிடுங்கி அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த எஸ் சிவசங்கருக்கு வந்து கொடுத்தாங்க. அதன் பிறகும் வந்து பல்வேறு புகார்கள் வந்து ராஜகண்ணப்பன் மேலே இருந்துகிட்டே இருந்துச்சு. ப்ளஸ் வந்து அப்புறம் சரியாக செயல்படலை அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து புகார்கள் வரவும் டக்குன்னு அவர்கிட்ட இருக்கக்கூடிய பிசி எம்பிசி வெல்ஃபேரை பிடுங்கிட்டு பால்வளத்துறையை வந்து இப்போ அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தற்போது நில அபகரிப்பு புகாரில் சிக்கியிருக்கக்கூடிய ராஜகண்ணப்பன் மீது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா? ஸோ என்ன மாதிரியான விஷயத்த இந்த திமுக தலைமை இந்த விவகாரத்தில் பார்க்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்று தமிழ்நாட்டில் ஒரு அதிரடியான சம்பவம் ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன். முன்னாள் அமைச்சர் பி வைத்திலிங்கம் அவருடைய வீடு மற்றும் தொடர்புடைய இடங்களில் 9 இடங்களில் வந்து அமலாக்கத்துறை வந்து ரைடு பண்ணியிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா அறப்போர் இயக்கம் கொடுத்த புகார் தான். 2022ஆம் ஆண்டே டிவிஎஸ்சியிலேருந்து அமலாக்கத்துறையிலேருந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்க புகாராக கொடுத்துருந்தாங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா இவர் 2011லேருந்து 16 வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்தார். சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்காக இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 28 கோடி ரூபாய் வந்து லஞ்சம் பெற்றதாக ஒரு வழக்கு வந்து பதிவு செஞ்சாங்க. விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் சென்ட்ரலில் வந்து இடி ஐடி எல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விவகாரத்தின் அடிப்படையெல்லாம் வந்து ஒரு லஞ்சம் வாங்கியது உண்மையா, சட்டவிரோதமாக பணம் பரிமாற்றம் நடந்ததா அப்படிங்கிற ரீதியிலாம் இடி ரைடு வந்து இப்போ நேற்று வந்து நடந்திருக்கு. என்னதான் அந்த ரைடு வந்து வைத்திலிங்கத்தின் மீது பாய்ந்தாலும் கூட வைத்திலிங்கத்துக்கு வைக்கப்பட்ட செக் அப்படின்னு வந்து சில அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் வந்து சொல்கிறாங்க. என்னப்பா அவருக்கு என்னப்பா செக் வைக்கிறாங்க? இவர் தான் வந்து ஓபிஎஸ் டீமில் இருக்கிறாரு, ஓபிஎஸ் டீமில் இணை ஒருங்கிணைப்பாக இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க பாஜக கூட்டணியில் தானே இருக்காங்க, இவரை எதுக்கு வந்து ஈடி தேடிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இடையில் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு சில வாரங்களுக்கு முன்பு. என்ன அப்படின்னா 2025 டிசம்பருக்குள் அதிமுக வந்து ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இவருடைய இந்த வாதம் என்பது கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்கள் வந்து டிவி விவாதங்களையும் பத்திரிகையிலும் ஒரு விவாதமாகவே மாறுனுச்சு. இதன் காரணமாக அப்போ அவர் வந்து இபிஎஸ்க்கு தூது விட்டு இபிஎஸ்ட்டை போய் இணைய போகிறாரா, இப்போ மீண்டும் அதிமுக பக்கம் போக போகிறாரா ஓபிஎஸ்ஸை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு எழுந்தது. இதன் காரணமாக இல்லை நான் ஓபிஎஸ் பக்கம் தான் இருக்கேன்னு சொன்னார் வைத்திலிங்கம். ஆனால் என்னதான் இருந்தாலும் உள்ளுக்குள்ள சோழமண்டலத்தில், அதாவது தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், அப்புறம் மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்கவர் முன்னாள் அமைச்சர் பி வைத்திலிங்கம். தற்போது ஒரத்தநாடு தொகுதி எம்எல்ஏவும் வந்து இருக்கிறாரு. இதற்கு முன்பாக 2016ஆம் ஆண்டு ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிட்டு வந்து தோல்வி அடைந்தார். தோல்வி அடைந்தாலும் கூட ஜெயலலிதா அவர்கள் வந்து உடனடியாக தமிழ்நாட்டில் 6 ராஜ்யசபா இடங்கள் வந்து காலியாக அறிவிக்கப்பட்டது. அப்போ வந்து டக்குன்னு தஞ்சாவூரில் வைத்திலிங்கத்துக்கு நம்ம ஒரு ராஜ்யசபா கொடுக்கணும்னு சொல்லியே வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக வந்து வைத்திலிங்கம் வந்து இருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஐவரணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது யார் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, தற்போது திமுகவில் இருக்கக்கூடிய பி பழனியப்பன், நத்தம் விஸ்வநாதன், தஞ்சாவூரை சேர்ந்த அமைச்சர் பி வைத்திலிங்கம். ஸோ இவங்க 5 பேர்த்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐவரணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜெயலலிதாவுக்கு அடுத்து முக்கியமான ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துல இந்த ஐவரணி இருந்தாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாகவும் வந்து இருக்குது. ஸோ அப்படி இருந்த ஒருத்தருக்கு இன்னைக்கு இப்படிப்பட்ட நிலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கட்சி 2ஆனது பிறகு இப்போ ஓபிஎஸ் டீம் பக்கம் போனார், இபிஎஸ் பக்கம் எதற்கு இவர் போகிறாரு அப்படிங்கிற காரணமாகத்தான் இவருக்கு வந்து பிஜேபியே ஒரு ரைடு விட்டுருக்கு, கொஞ்சம் அவருக்கு வந்து ஒரு செக்மேட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இவருடைய வழக்கில் அடுத்து என்ன நடக்க போகுது. நன்றி, வணக்கம்.